Hello friends, welcome to Start Drive Go. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஆஃப் ரோட் ரைடு Windmills ன்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் கூட நான் போயிருக்கேன். So just after rain சூப்பர் ஆஃப் ரோட் ரைடு. வாங்க let's start. So இது வந்து பாத்தீங்கன்னா Platinum Royalenfield showroom. ஸோ இங்கே தான் வந்து எங்கள் ஏரியா எங்கள் கிளப்போட எங்கள் ஏரியாவில் இருக்கவங்கலாம் இங்கே தான் இப்போ மீட்டிங் பாயிண்ட்டு. ஸோ ஃபர்தராக அடுத்து ஃபர்கூசன் காலேஜ் போக போகிறோம். ஸோ இது ஃபர்கூசன் காலேஜ் எஃப்சி காலேஜ், அதாவது எஃப்சி ரோடும்பாங்க. இது பயங்கர ஃபேமஸ் பூனேல. இங்கே பாருங்கள், இன்னும் நிறையா வண்டி வந்திருக்கு. லாஸ்ட் மீட்டிங் பாயிண்ட் போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த காலேஜ் எஸ்டாப்ளிஷ்டு 1885. ஸோ ப்ரீஃபிங் போயிட்டுருக்கு புதுசாக வந்தவங்களுக்கு. ஸோ ஃபைனல் மீட்டிங் பாயிண்ட் லோனாவலா ரோடு, ஓல்டு மும்பை எக்ஸ்பிரஸ் ஹைவே. அங்கே இப்போ போக போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைடு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுதான் நம்மளோட ஃபைனல் மீட்டிங் பாயிண்ட். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ரைடு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லோரும் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 பைக்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. ஃபுல் ரைட் மோட். ஸோ இதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு ஜிப்ஸியும் இங்கே கூட இன்றைக்கி வருது. நல்லது தான் பார்த்திங்கன்னா, ஆஃப் ரோடுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பேர் வண்டி இருக்கிறது. லெட்ஸ் ஸ்டார்ட்.
ஸோ இப்போ வில்லேஜ் ரோட்ஸ் எல்லாம் முடிஞ்சு இங்கேருந்தால் நம்மளோட ஆஃப் ரோட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், இங்கே அப்ஹில். ஸோ செமையாக இருக்க போது, பயங்கர ஸ்லஷ் வேறு இருக்குது. இன்றைக்கி செம்ம என்டர்டெயின்மெண்ட் தான். मुझे लगता लेके जानी चाहिए आगे। हाँ, नहीं, कोई इशू नहीं। ये क्या है, थोड़ा सा लूज पकड़ने का, बस लूज पकड़ने का, स्लो होने का, वो इसमें मड में पूरा। हाँ वही है, वो थोड़ा सा लूज पकड़ने का गाड़ी को। और ये मड जो है, एक मिनट उठा कर इस तरफ रखना है, उठा के वहाँ पे रख देंगे। हाँ, इसमें टर्न करेंगे इस तरफ, ठीक है। 1 2 3, ओके, 1 more, 1 2 3। बैठ जाओ। अभी हाँ, ठीक है। आणि काय पावर असली ना, मू Style is the answer to everything. A fresh way to approach a dull or dangerous thing. To do a dangerous thing with style is what I call art. ஸோ இங்கே மேலே வந்து பாருங்கள், இங்கே விண்மில், இது ஒரு விண்மில் கீழே இருக்கும். இங்கேருந்து விண்மில் ஸ்டார்ட் ஆகுது, விண்மில் ஃபார்ம் இது.
ஸோ ஃபர்தராக கொஞ்சம் வண்டி மட்டும் போகும், ஏன்னா இப்போ பயங்கர ஆஃப் ரோடிங் இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட் விண்மில் வரைக்கும் நம்ம போக போகிறோம். Be fucking real, man. Come on. भाई बस मेरा फोन संभाल ले। अरे वाटरप्रूफ है रे।
फ्लैश प्रूफ नहीं जाओ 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 उठाओ गाड़ी ऑफ अरे वो साइलेंसर तरफ गिरा है वो रुक जा आ रहे तो रिकॉर्डर है क्या रिकॉर्ड हुआ है क्या के बाद स्क्रैप कौन ले जाएगा मैं लेगा 3000 अब से ले देख ले ऑलमोस्ट रिलैक्स ये लोग सिर्फ फोटो निकाल रहे हैं बस इतना कैमरामैन देख के ना तो पीयर प्रेशर में आ जा रहा है காற்றுக்குள்ளே வாசம் போலாட எனக்குள் நீ காட்டுக்குள்ளே மழையை போலாட உனக்குள் நான் மாறாதே மண்ணோடு என்றுமே மழை வாசம் நெஞ்சோடு உன்னை போல் தீராதே கண்ணோடு எங்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரைடு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரிட்டர்ன் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், எல்லோரும் பயங்கர ஜோஷில் இருக்காங்க. எல்லா வண்டியும் ஃபுல்லாக மட்டியாக ஆகிடுச்சு. ஆனால் இந்த சீசனுக்கு ஆனால் செமையான அழகான ஸ்பாட் இது. ஸோ see you in the next video. Until then, live your life, enjoy your rides, subscribe to Start Drive Go.